It's alright. Hush. Hey hello friends, welcome to All Tube Paradise channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோகமான விஷயம் தான். நான் பேசுகிறது இந்த ரேபிட்ஸ் பற்றி கிடையாது. இப்போ குட்டி போட்ட ரேபிட்ஸ் பற்றி தான் நான் பேச போகிறேன். என்னென்னா நாங்கள் முன்னாடியே மோர் தேன் ஒரு 3 ரேபிட்ஸ் வச்சுருக்கோம். மோர் தேன் 3 ரேபிட்ஸ் வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குட்டி போட்டு ரேபிட்ஸாக நம்ம 100% சேல் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேபிட்ஸ்லாம் வைக்க முடியாது. இப்போ சப்போஸ் நம்ம வில்லேஜ் ஏரியாவில் இருந்தாலும் நம்மளால் 100% வச்சுருக்க முடியும். இப்போது இந்த ரேபிட்ஸ் எல்லாமே நம்ம வச்சுருப்போம். இப்போ நான் காமிக்கிற ரேபிட்ஸ் எல்லாமே வச்சுருப்போம். அதுக்கப்புறம் இப்போது ஒரு 8 குட்டி போட்டுச்சுல, அதில் வந்து ஒரு 2 ரேபிட் வச்சுருப்போம். மற்றது எல்லாத்தையுமே நம்ம சேல் பண்ண போகிறோம். எந்த ரேபிட்டை வச்சுக்க போகிறோம், என்னென்ன ரேபிட்டை சேல் பண்ண போகிறோம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் எந்த ரேபிட்ஸ்க்கு கண்ணு திறந்துருக்கு, எந்த ரேபிட்ஸ் கண்ணு திறக்கலன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ சேல் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா எதுக்குமே கண்ணு ஒழுங்காக திறக்கலை. 2-3 தான் திறந்துருக்கு. நான் வந்து திறந்ததை காமிக்கிறேன். எல்லாமே திறந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் நாங்கள் சேல் பண்ணிவிடுவோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த 2 வாட்டி குட்டி போட்டதில் எல்லாமே ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று போட்டுச்சு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னொன்று அம்மா போட்டுச்சு. இப்போது இதில் எதுக்கு கண்ணு திறந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதோ பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு திறந்துருக்கு. உங்களுக்கு வந்து கேமராவில் இப்போ ஒழுங்காக தெரியாது, ஏன்னா லைட்டாக தான் கண்ணு திறந்துருக்கு. நம்மளுக்கு நேரில் இருந்தால் தான் பார்க்க முடியும். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். லைட்டாக தான் கண்ணு திறந்துருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட்டுக்கு திறந்துருக்கு. இவருக்குலாம் சுத்தமாக தெரியாது, லைட்டாக தான் திறந்துருக்கும் இவருக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்று பிளாக்குக்கு திறந்துருக்கு. இந்த பிளாக்குக்கு திறந்துருக்கு. ஸோ அவ்வளோதான் இப்போ இதில் கண்ணு திறந்துருக்கு. நம்ம இதில் இப்போ இதெல்லாம் வச்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதோ இந்த ஒரு பிளாக் வச்சுக்க போகிறோம் நம்ம. ஏன்னா இது ஒரு நல்ல சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம். இதோ கால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் மாதிரி கலர். ஸோ இது நாங்கள் வச்சுக்க போகிறோம். ஸோ இதை நம்ம இங்கே வச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் இது வச்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதோ இந்த கலர் தான் வச்சுக்க போகிறோம். மற்றது எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப கிடைக்கிற கலர் தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒயிட்டு. இருந்தாலும் நிறைய இருக்கிறதுனால நான் சேல் பண்ணி தான் ஆகணும். ஸோ பார்த்தீங்கன்னா வேறு எவ்வளோ இருக்குது, 1 2 3 4 5 6 ரேபிட்ஸை நாங்கள் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணி தான் ஆகணும். வேறு வழி இல்லை. பிகாஸ் ஏன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ அடுத்த தடவை நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் ரொம்ப கொண்டு போக முடியாது. ஸோ அதனால் இவ்வளோ ஒரு 6 ரேபிட்ஸை நம்மளால் சேல் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட கலர்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் இருக்குது, பிளாக், க்ரே, அதுக்கப்புறம் ஒயிட்டு, இந்த மாதிரி கலர் தான் இருக்குது. ஸோ எனக்கே ரொம்ப சேடாக தான் இருக்குது சேல் பண்ணுறதுக்கு. பட் ஆனால் நம்மளால் என்ன பண்ணி ஆகணும், வி ஹேவ் டு சேல். ஏன்னா நிறைய ரேபிட்ஸ் ஆகிடுச்சுன்னா அப்புறம் அதுங்க வந்து குட்டி போடும். ஸோ அதனால் ரொம்ப ஒரு பெரிய ஒரு இது ஃபார்ம் மாதிரி ஆகிடும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் புதுசாக பார்க்கவங்க ஆல் டியூப் பேரடைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பார்க்குற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். டாட்டா, பை பாய்.